மக்களே அடிக்கிற வெயிலுக்கு கார்டனிங் மெயின்டெனன்ஸ், அதுவும் டெரஸ் கார்டன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் நினச்சோன்னு வச்சுக்கோங்க, மலைப்பாக தான் இருக்கும், சலுப்பாக இருக்கும். பட் வேறு வழி இல்லை, ஒரு அருமையான டைம் இது. ஏன்னா ஊற்றுற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் ட்ரை ஆயிரும். மண்ணை மாற்றுறதோ, பேகு மாற்றுறதோ, அந்த இடத்துல நகர்த்தி வைக்கிறதோ, அந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த சீசனில் பண்ணிக்கோங்க. ஒரு கோடை மழைக்கு முன்னாடி கீழே இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது கீழே அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்ட் கார்டனுக்கும் டெரஸ் கார்டனுக்கும் நிறையாக அலைஞ்சிட்ருக்கிறோம். கூடவே நெக்ஸ்ட் பேட்ச்க்கான ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு மூலிகைகளும் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நேற்றுக்கு அப்லோட் பண்ண ஷார்ட்ஸில் நிறைய பேருக்கு டவுட் வந்தது, பிங்க் கலர் ஹைபிஸ்கஸ் எல்லாம் பறித்து வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் ஹேர் ஆயிலில் ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணினா தப்பு இல்லை, பட் இதோட பெனிஃபிட்ஸ் கம்மி. ரெட் கலர் செம்பருத்தி பூக்களில் இருக்கிற அந்த நியூட்ரியன்ட் ப்ரொஃபைல், அமினோ ஆசிட்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ், விட்டமின் சி அண்ட் ஆந்தோசயனின், அதோட அடர்த்தி இந்த ரெட் கலரில் தான் ஜாஸ்தி இருக்கும். அடிஷ்னலாக ஒரு எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுவனே தவிர மெயினாக ஆட் பண்ணுறது கிடையாது. நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.